ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ வந்தாச்சு. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்த கிஃப்ட்டை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது என்னடா கிஃப்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூடியூப் ஷார்ட்ஸ் மீட்டப் வந்து நடந்துச்சு. உங்கள் எல்லாருமே தெரியும், நான் வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கல அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஓகேங்களா? அந்த ஷார்ட்ஸ் ஈவெண்ட்டுக்கு நம்மளும் போயிருந்தோம், நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஈவெண்ட் முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் வெளியே கிளம்பும் போது இந்த பாக்ஸ் வந்து எல்லாருமே கொடுத்தாங்க. இது வந்து யூடியூப்ல இருந்து எல்லாருமே கிஃப்டாக கொடுத்தாங்க. இந்த பாக்ஸ் தான் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இன்னும் நான் ஓப்பன் பண்ணியே பார்க்கல. வந்ததுலேருந்து ஈவெண்ட் முடிஞ்சு 2 நாள் ஆயிடுச்சு. உள்ளே என்ன இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக நான் ஓப்பன் பண்ணி பார்க்கல. ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி என்னென்ன இருக்குது அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் இருக்குங்க. இந்த ஸ்டிக்கரை வந்து நம்ம எங்கே வேணாலும் ஒட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம வீடியோ பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஸ்டிக்கர் எடுத்து பின்னாடி ஒட்டிக்கலாம். இல்லை எதுலையாவது நம்ம வீடியோவில் தெரிகிற மாதிரி இந்த ஸ்டிக்கர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஷார்ட்ஸ் லோகோ மாதிரியான ஒரு கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஹலோ, தேங்க்யூ ஃபார் பீயிங் இன்டெக்ரல் பார்ட் ஆஃப் யூடியூப் ஷார்ட்ஸ் கம்யூனிட்டி. யூடியூப் ஷார்ட்ஸ் கம்யூனிட்டியில் இருக்கிறதுக்கு தேங்க்யூ இந்த மாதிரி சொல்லி ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஒரு பேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பேக் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது என்ன பேக்கு? இது பேக்கு தெரியுது, இது எதுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க அப்படின்றது தெரியல. சரி, ஓகே, இந்த பேக் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த சார்ஜர் எதுக்கு அப்படின்றத இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும். நம்ம இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். லைட் இந்த மாதிரி தான் இருக்கும், அதுதான் சார்ஜர் கொடுத்துருப்பாங்க. ஷார்ட்ஸ் அப்படின்னு எழுதிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு லைட்டு. இந்த லைட்டை வந்து இப்போ நம்ம எரிய வச்சு பார்க்கலாம். ஷார்ட்ஸ் பின்னாடி சுவிட்ச் இருக்குது. சுவிட்சை வந்து ஒட்டி வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம கரண்டில் போட்டு இதை செக் பண்ணி பார்த்துக்கலாம் எப்படி எரியுது அப்படின்றத. ஃபஸ்ட்டு சார்ஜ் போட்டுக்கோங்க. சார்ஜ் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சுவிட்சை போட்டுக்கணும். சுவிட்சை போட்டால் எரியும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா லைட் எரியுது. ஷார்ட்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு லைட் எரியுது. இந்த பிளக் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் இதில் வந்து நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம். சார்ஜ் போட்டுக்கிட்டு நம்ம இதை பிளக்கை கழட்டி வச்சிடலாம். கழட்டி வச்சுட்டு இந்த லைட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பண்ணும்போது பின்னாடி வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க கிஃப்ட்லாம் பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே நல்லா இருக்குது இந்த லைட்டு. ஸோ ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய் பாய், see you.